Hi viewers, welcome to Elite Properties. This is Prabhu. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா போரூர் டோல்கேட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ஒரு 3 BHK ஃப்ளாட் தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா போரூர் டோல்கேட்டு சர்வீஸ் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 25 மீட்டர்லேயே இருக்குது. இந்த ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா 1204 ஸ்கொயர் ஃபீட்டு, யூடிஎஸ் பார்த்தீங்கன்னா 521 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு கவர்டு கார் பார்க்கிங், ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நியூவாக வந்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் கண்டினியூஸாக வீடியோ வந்து நம்ம அடிக்கடி போட்டுட்ருப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இந்த பில்டிங் பார்த்திங்கன்னா டோட்டலாக 10 யூனிட்டு, கீழே ஃபுல்லாக கார் பார்க்கிங். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து 5 யூனிட்டு, செகண்ட் ஃப்ளோரில் 5 யூனிட், டோட்டலாக 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. இது வந்து 4.5 years ஓல்டு இது ப்ராப்பர்ட்டி. இது பில்டர் அவருக்குன்னு வச்சுருந்தாரு, இப்போ சேல் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஃப்ளோர் இருந்தது, இப்போ செகண்ட் ஃப்ளோர் சேல் பண்ணுறாங்க. இந்த ஸ்பேசேஜ் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து 5 feet வந்து நல்லா தாராளமாக விட்டுருக்காரு. இதுலேயும் வந்து மார்பிள் தான் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் அண்ட் ஃப்ரேம்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீக்வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மார்பிள் ஃப்ளோரிங் கொடுத்துருக்காங்க அவங்க. ஸோ இந்த லிவிங் ஹால் பார்த்திங்கன்னா வித் டைனிங்கோடு இருக்குது, வித் பூஜா ரூமும் அவங்க இது உள்ளே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஏரியா சைஸ் பார்த்திங்கனாக்கா 11 into 23 feet வந்து இதனுடைய சைஸ் இது. ஸோ ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்காரு. 4.5 years ஓல்டு இது. ஆக்சுவலி வந்து பில்டர் அவருக்குன்னு வச்சுருந்தது, இப்போ வந்து சேல் பண்ணுறாரு. ஸோ நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிச்சன் பார்த்துருவோம். கிச்சன் பார்த்திங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு கிரானைட்டில் வந்து ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்திங்கனாக்கா உண்மையிலே நல்லா இருந்தது. உங்களுக்கு 10 into 10 feet வந்து கிச்சன் சைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நியூவாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஹைட்டாகவும் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர்லேருந்து ஓரளவுக்கு ஹைட் இருக்கும். இந்த கிச்சனுக்கு வந்து ஒரு பால்கனி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது சர்வீஸ் ஏரியாவும் பண்ணிக்கலாம். இதிலே வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜஸ்ட்டு ஓப்பன் ஏரியா தான். அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஏரியா அது இந்த பக்கத்தில் இருக்கிறது. ஸோ அது லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து மெட்ரோ வாட்டர் கார்பரேஷன் அது ஏரியா அது. ஸோ இதிலேருந்து அப்படியே வெளியே வருவோம். உங்களுக்கு ஃபுல்லாக பெயிண்ட்லாம் பண்ணி ரெடியாக தான் வச்சுருக்காரு. ரெடி டு மூவ் தான் அது. இது வந்து பேங்க் லோனும் அவைலபிள், பேங்க் லோனும் போகலாம். நீங்கள் 80% வந்து கம்பல்சரி கொடுத்துருவாங்க அது. இப்போ நீங்கள் பார்க்குறது பூஜை ரூம். இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4 into 4 feet வந்து பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெயிண்ட் கூட பார்த்தீங்கன்னா நல்ல தீமில் கொடுத்துருப்பார். ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஏன்னா வென்டிலேஷன் நல்லாயிருக்கும், உங்களுக்கு லைட்டிங் சூப்பராக இருக்கும். இந்த செகண்ட் ஃப்ளோரு ப்ளஸ் அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் நல்லாவே இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஏரியா இருக்கிறதுனால நல்லா நீட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூமோட தான் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11 into 12 feet வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் யூபிவிசி விண்டோ தான் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு இந்த விண்டோவில் வந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு அந்த நேச்சுரல் லுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃப்ளாட்டை பொறுத்தளவுக்கும் வாட்டர் லெவல் வந்து 24 feetல இருக்குது. அது ஃபில்டர் பண்ணி தான் மேலே ஏற்றுறாங்க. கார்பரேஷன் வாட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப்லைன் கனெக்ஷனாக கொடுத்துட்டாங்க. ஜஸ்ட்டு வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணலை, அவ்வளோதான். அது வந்து மேக்ஸிமம் 1 month உங்களுக்கு வந்து வாட்டர் வந்துடும். இதில் மற்றபடி குறை சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காரு. நீங்கள் ரெடி டு மூவ் தான். இது வந்து செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10 into 13 feet கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர்ட்டிக்கு லேண்ட்மார்க் பார்த்திங்கன்னா போரூர் சிக்னல் ஜஸ்ட் ஒரு 1.3 kilometer வரும். ராமச்சந்திரா காலேஜ் பார்த்திங்கன்னா 1 kilometerல இருக்குது. உங்களுக்கு போரூர் டோல்கேட் சர்வீஸ் ரோடு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 25 meterலே இருக்குது. மெட்ரோ ஸ்டேஷன் இங்கே வருது இல்லையா, அந்த மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா ஒரு 500 meterல வந்துடும். மதுரவாயில் பிரிட்ஜு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 2 kilometerல இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரேட் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஆல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் பாருங்கள். டிஸ்பிளே தெரிய நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 66க்கு வந்து கோட் பண்ணுறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நல்ல ரேட்டு தான் அது.
நியர்பை இருக்க ப்ராஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 1204 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவங்களால டிஸ்கவுண்ட் பண்ணால் கூட ஒரு 1.2 crore இல்லை 1.1 crore கீழே வர முடியாது. அந்தளவுக்கு ரேட் வந்து இது கொடுத்துருக்காங்க. ஒரே ரீசன் தான் அது, ஜஸ்ட் ஒரு 4.5 years ஓல்டு. அதுவும் இல்லாமல் இவருக்கு வந்து மணி நீடட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால சரி ஓகே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாரு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ரிவர் சாண்ட் அண்டு உங்களுக்கு வந்து பிரிக்ஸ் வச்சு தான் இது பண்ணியிருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லி. தேர்ட் பெட்ரூம் சைஸ் வந்து 10x10.2 ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட் இது. ஓகே, இது ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தால் டிஸ்பிளே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் கண்டினியூஸாக நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருப்போம். அடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 39 lakhல வந்து வானகரத்தில் டபுள் பெட்ரூம் ஃப்ளாட் ஒன்று போட போகிறோம். அடுத்து அயப்பாக்கத்தில் இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து சேலுக்கு ஒன்று வருது, அதையும் நம்ம பண்ண போகிறோம். ஸோ சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. தேங்க்யூ வெரி மச் வியூவர்ஸ்.